தினமும் மீன் கிடைக்கும் இடங்களை பதிவு செய்து அடுத்த வருடமும் அதனை பார்த்து மீன் பிடிக்கலாம். நமக்கு மீன் கிடைக்கிறத வந்து டெய்லி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இன்றைக்கி எனக்கு எவ்வளோ மீன் கிடைச்சது அப்படிங்கிற டீட்டெயிலையுமே அந்த மீன் கிடைச்ச டைமில் நீரோட்டம் எவ்வளோ இருந்துச்சு, தண்ணி டெம்பரேச்சர் எவ்வளோ இருந்துச்சுன்னு நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டா நம்ம அடுத்த வருஷம் ஆனாலும் நம்ம இதை பார்க்கலாம். நம்ம போன வருஷம் எந்தெந்த இடத்துல மீன் பிடிச்சிருந்தோம், அப்போ அந்த நீரோட்டம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம அடுத்த வருஷமும் பார்த்து அந்த மீனோட போக்குவரத்து நமக்கு எப்படி எந்தெந்த டைமில் அந்த பாரில் கூடுற மீனாக இருக்கட்டும், இல்லைனா தண்ணிக்கு நம்ம சேஞ்ச் ஆகிற மீனாக இருக்கட்டும், அது என்னென்ன டெம்பரேச்சரில் சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம இந்த டீட்டெயில் வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மீன் ஆப்ஷனை நம்ம ஒரு கொஸ்டினில் எனக்கு வந்து இப்போ இந்த மீன் கிடைக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மீனை நான் செலக்ட் பண்ணுறேன். இவ்வளோ மீனுமே நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட எல்லா மீனுமே இதில் இருக்குது. இப்போ நான் வந்து ரிப்பன் ஃபிஷ், வாழை மீன், இப்போ எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, எண்ணிக்கை, பெட்டி. இப்போ நான் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து எனக்கு ஒரு 20 பாக்ஸ் மீன் வந்து கிடச்சிருக்கு. இப்படி நான் சேவ் பண்ணிட்டேன்னா இதில் சேவ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து நம்ம கண்ணு மீன் இது எவ்வளோ கிடச்சிருக்குன்னா எனக்கு ஒரு 5 பாக்ஸ் கிடச்சிருக்கு. இதே நான் சேவ் பண்ணிட்டேன்னா மொத்தம் இந்த சேர்க்கை கொடுத்துட்டு மீன் பிடிச்சது வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டுருக்கேன். ஓகே கொடுத்துட்டு சேர்க்கை கொடுத்துட்டு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேவ் ஆகிடுச்சு. ஒரு கொஸ்டின் நம்பராகவே சேவ் ஆகிடுச்சு. இது எங்கே ஸ்டோர் ஆகுனா, நீங்கள் வெளியே வந்துட்டிங்கன்னா இந்த மீன் பிடிப்பு நீங்கள் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு இதை வந்து அடுத்த வருஷமும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்கள், கிடச்ச மீன் வந்து 25 பாக்ஸ் கிடச்சிருக்கு. எவ்வளோ தூரம் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எவ்வளோ தூரம், அப்போ அந்த தண்ணி டெம்பரேச்சர் எவ்வளோ இருந்துச்சு, ஸ்டார் ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அதிலே நமக்கு 3 ஸ்டார் ரேட்டிங்ஸ் வந்துருக்கு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன்.